இன்றைக்கு 19ஆம் தேதி பிப்ரவரி ஸ்ரீலங்காவில் புதுக்கடை கோர்ட்ஸில் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஒரு வக்கீல் வேடம் போட்டு வந்த ஒரு அன்னோன் பர்சன் ஒரு ஆள் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் இந்த புக்குக்குள்ள இந்த மாதிரி டிசைனில் வெட்டி கன்னை கொண்டு வந்து ஒரு தடவை சுட்டிருக்கார். சுடப்பட்ட ஆள் வந்து அவ்வளோ நல்ல பெரிய தியாகி இல்லை, அவரும் ஒரு மோசமான ஒரு கும்பலை சேர்ந்த ஆள் தான், போதைப் பொருட்களை கடத்துகிற ஆள் தான். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த புத்தகத்துக்குள்ள ஆயுதங்களை கொண்டு போகிற முறையை வந்து எங்களுடைய ஆக்கலன்றது எங்களோட அண்ணன் பயன்படுத்திக்கணும். ஆனால் இதில் என்ன விஷயம்னு சொன்னால், இந்த புத்தகம் வந்து கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர், ஒரு சட்ட புத்தகம். சட்ட புத்தகத்துக்குள்ளேயே ஒரு கன்னை கொண்டு போய் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஆளை போட்டு தள்ளியிருக்காங்க. எப்படி சம்பவம்? மலாலா சொன்னா, வித் கன்ஸ் யூ கேன் கில் டெரரிஸ்ட், பட் வித் எஜுகேஷன் யூ கேன் கில் டெரரிசம். பட் இது புக்கை வச்சே ஒரு ஆளை போட்டு தள்ளியிருக்காங்க. இதுக்கு மேலே என்னத்தை சொல்கிறது?